हाय स्टूडेंट्स, இப்போ விசாரத் பூர்வாதில் நவீன் கஹானி காலேஜில் சிக்கா பதில் கையானுடைய திப்பணி பேராகிராஃப் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கேரக்டர் ஷாஹினி. சிக்கா பதில் கையா ஸ்ரீமதி கிருஷ்ண சோபதிக்கு கஹானி ஹ. ஸ்ரீமதி கிருஷ்ண சோபதி வந்து இந்த கதையை எழுதியிருக்காங்க. பாரத் கே பண்டுவாரே கே பாத் ஹிந்து முஸ்லீம் எக் தூசரே கோ காட் கிராத்தே ஹ. யக் उस समय की कहानी है. शाहनी इसी कहानी का पात्र है. भारत वह प्रा मुस्लिम हिंदू प्रा अतर अड़ती वटिटे अगर इतमी वाले से समय की कहानी है. कद वो अंद समय कद शाहनी इस कहानी का पात्र है. शाहनी कद पात्र चिनाब नदी के किनारे के एक गांव में शाहनी रहती है. चिनाब नदी रिवर और आरु चिनाब अंद करकूर और ग्राम शाहनी वसिच वह विधवा है. वह विधव कणवन वह कदर पहनती है. कदर ड्रेस काटन ड्रेस वेर पड़ा राम नाम जपती है. राम नाम हिंदू इले आना राम नाम जपम पड़िटा. देश का बंडवारा उसे अच्छा नहीं लगता. ना वो प्रिवपड़ पिवपड़े पिटिकले. उस गांव के अमीर को सभी शाहजी पुकारा करते थे. अंत ग्राम अमीर इवंक वो पणकार इवे कणवर वह शाहजी अब कूपटा. उसकी पत्नी होने के नाते सब उसे शाहनी पुकारने लगे. इव वो वैफन इव पे शाहनिटा. उनके घर में शेरा नामक मुसलमान लड़का पलता था. अगर वीटल शेरान और मुस्लिम पयान वर्द. शाहजी से डांस पाकर वह हवेली में सो जाता था. शाहजी वाले अंत पयान वह तिटना तिटना उन्े हवेली अंत नग वीडिया मािका वे तूंग आरमचा. तब शाहनी उसे जगाकर कटोरा पर दूध पीने को देती है. इवुक पर अम्मा पास ताय पास शाहनी और एलपी जगाकर एलपी कटोरा पर और बउल नर पात्र नर पाल कुछ बाद को उसकी शादी हुई. अदक्रवन के कल्याण आयुद. तब शाहनी उनकी बीबी पर प्यार बरसाती थी. अब वो शाहनी वो बीबी बीबीन वैफ्न शेरानु वैफ मेल वो रोम अनब मोड़ा. जब तानेदार दाऊद की मंगेतर शाहनी को देखने आई तब शाहनी ने सोने के कर्ण फूल बैंक में दिया. अगे जब तानेदारना अगे पुलिस पुलिसकार दाऊद की मंगेदर शाहनी को अगर वैफ वीटल शाहनिय वह पाक अहनी वो सोने की कर्ण फूल बैंड मेदिया कमल पुन कमल बैंड परीसा कुड़ता. शाहनी ने उस गांव के हर किसी की मदद की थी. शाहनी वो अंत ग्राम वोल उदी से इस तरह वह ममता की मूर्ति है. इन मूलम पास उव अब नमक ये सब बंडवारे के पहले की बात है. वो प्रिव मुस्लिमो हिंदूसो प्रिवत मना कद निकी बंडवारा हो जाता है. प्रिवे शाहनी का गांव पाकिस्तान के हिस्से में है. शाहनी ग्राम वो पाकिस्तान पकड़ा इंडम इसलिए उसे भारत आना पड़ता है. इव हिंदून इव भारत इंडिया वर्म नाव लोग शाहनी से सोना चांदी नकदी ले जाने को कहते हैं. मकल पड़ा तंग वेटा मगर शाहनी सब कुछ वहां के लोगों के लिए छोड़कर आ जाती है. आना शाहनी वो अंदा पड़ा अंगेर मकुक विटिटे अब इंडिया भारत के तिरंगी वर आरमच. इस तरह वह त्याग की मूर्ति बन जाती है. इन मूलम त्याग उवटाव नमक अब अम्म सेकंड शेरा पी तिपणी पैराग्राफ नम्बर पापो. सिक्का बदल गया श्रीमती कृष्ण सोबति की कहानी है. सिक्का बदल गया श्रीमती कृष्ण सोबति कद. भारत के बंडवारे के बाद हिंदू मुस्लिम एक दूसरे को काट गिराते हैं.
பாரதத்தை வந்து பிரிஞ்ச பாரதம் பிரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் இந்துவும் முஸ்லீமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டி அடிச்சுட்டு வெட்டி அந்த செயலில் ஈடுபட்டாங்க. யஹ் உஸ் சமைக்கி கஹானி ஹ, இந்த கதை வந்து அந்த சமயத்தில் நடந்த கதை. ஷேரா இசி கஹானிக்கா பாத்திர, ஷேரா இந்த கஹானி கதையினுடைய ஒரு கேரக்டர், ஒரு பாத்திரம். ஷேரா முசல்மான் லடுக்கா ஹ, முஸ்லீம் முஸ்லீம் இனத்தை சேர்ந்தவன். உஸ்கி மாக கே மர்னே கே பாத் வஹ் ஷாஹ்னி கே பாஸ் ஹி பல்கர் படா ஹுவா ஹ, அவங்க அம்மா இறந்ததுக்கப்புறம் அவள் ஷாஹினி கிட்ட தான் வந்து வளர்ந்து பெரியவனாக மாறினான். வஹ் பண்டுவாரே கே பாத் முஸ்லீம் லோ லீக் கே சாத் மில் ஜாத்தா ஹ, பிரிவினை ஏற்றது பிரிவினை ஏற்பட்ட பிறகு அவன் முஸ்லீம் லீக்கினுடைய சேர்ந்து, முஸ்லீம் ஆள்லாம் இருக்காங்க இல்லையா அந்த கட்சியில் சேர்ந்து அவன் அதை போய் ஜாயின் பண்ணிட்டான். ஷேரா கூச்சிஹி தினோ மே 30-40 லோகோங் கா கத்ல் கர் சுக்கா ஹ, அவன் சேர்ந்த கொஞ்ச நாள்லேயே ஒரு 30-40 மக்களை வந்து அவன் கொலை பண்ணுறதுக்கு, இந்து மக்களை கொலை பண்ணுறதுக்கு அடிக்க துன்புறத்துக்கெல்லாம் அவன் முயற்சி செய்ய ஆரம்பித்தான். வஹ் ஷாஹினி கோ பி மார் டால்னே கி தாக் மே ரத்தா ஹ, ஷாஹினியை கூட அவன் வந்து கொல்றதுக்கு அவன் அந்த எண்ணத்தில் தான் அவன் இருந்தான். ஜிஸ் ஷாஹினிக்கு சஹாயத்தா சே வஹ் பி ரஹா தா உசி ஷாஹினி கோ மார் டால்னே கோ தயார் ரஹ்னே வாலா ஷேரா கிருத்தக்ன லகத்தா ஹ. ஜி ஷாகினிக்கு சகாயத்தா, எந்த ஷாகினியோட உதவியோட அவன் வந்து வசித்தான், அவன் தான் பெரியவனான இல்லையா, அந்த ஷாகினியை வந்து கொல்றதுக்கு அவன் தயாராகிட்டான். அவன் கிருத்தஜ்ஞதான், நம்பிக்கை துரோகம், அவளுக்கே வளர்த்தவங்களே நம்பிக்கை துரோகம் பண்ணுறதுக்கு தயாராகிட்டான். தர்மாந்தத்தாக்கே காரண் வஹ் ஏசா கர்ணேக்கோ தயார் ஹோ ஜாத்தா ஹ, தர்மாந்தத்தைனா மூட நம்பிக்கை, மதம் மேலே இருந்த மூட நம்பிக்கையின் காரணமாக இந்த மாதிரி செய்யறதுக்கு அவன் முயற்சி செய்ய ஆரம்பித்தான். வஹ் ஜிஸ் தாலிமே காத்தா ஹ வ உசிமே சேது லகானா சாத்தா ஹ, சொல்லுவோம் இல்லையா சொல்லுவாங்க இல்லையா பழையல தாலி எந்த தட்டில் சார்ந்தால் மண்ணை அள்ளி போட்டுருவாங்க சாப்பாட்டில் அப்படின்னு, அந்த மாதிரி அவன் சாப்பிட்ட அந்த சாப்பாடு அந்த தட்டிலையே வந்து அவன் வந்து சேர பூச ஆரம்பிச்சிட்டான். ஷேரா ஷாகினிக்கு சாத் சாத் சல்னே லாத்தாக, ஷேரா வந்து ஷாகினியோட நடந்து போயிட்டே இருக்கான். உசே புராணி யாதே ஆ கேத்தி ஹ, அப்போ போகும்போது நடந்து போகும்போது பழைய ஞாபகம்லாம் ஷேராக்கு வருது. ஜப் ஷேரா ஷாகி சே டாண்டா ஜாக்கர் அவேலிமே பூக்கா படா ரத்தா தா, தப் ஷாகினி கட்டோரா பர் தூத் லாக்கர் உசே பிலா தீத்தி, வந்து ஷேரா வந்து அவருடைய கணவர் இருந்தாங்க இல்லையா ஷேரா ஷாகிஜி வந்து டாண்டா ஷேராவை திட்டாங்களோ, அப்போ அந்த ஹவேலி அந்த பில்டிங் இருக்கு இல்லையா அவங்க வீடு பெரிய மாளிகை அதில் வந்து பசியோடு அவன் இருக்க ஆரம்பித்தான். அப்போ வந்து ஷாகினி வந்து ஒரு கிண்ணம் நிறைய பாலை கொண்டு வந்து கொடுத்து அவனுக்கு குடிக்கிறதுக்கு கொடுத்தா. யாது ஆத்தேஹி ஷேரா ஷாகினிக்கு ஹத்தியா கர்ணிக்கா இராதா சோட் தேத்தாக, இந்த நினைவு வந்து ஞாபகம் வந்தவுடனே ஷாகினியை கொலை பண்ணுறவன் அந்த நினைவு வந்து அவனுக்கு வந்து அதை விட்டுட்டான், அந்த எண்ணத்தை விட்டுட்டான். வஹ் ஷாகினிக்கோ லீக் வாலும் சே பச்சாக்கர் கேம்ப் பவுஜ்னே மே மகத் அத்தா ஹ, அவர் ஷாகினி என்ன பண்ணால் லீக் வாலே முஸ்லீம் லீக் அந்த பேர் கட்சிக்காரங்க இல்லையா முஸ்லீம்கள் அவங்கக்கிட்டேருந்து காப்பாற்றி கேம்ப்புக்கு போய் சேர்றதுக்கு அவன் உதவி பண்ணான். வஹ் சாபித் கர்த்தா ஹ கி மமதா கே ஆகே தர்ம பேதுக்கோ ஜுக்னா படுத்தா ஹ, இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா அந்த தியாகத்தினுடைய உருவத்துக்கு முன்னாடி தியாகத்துக்கு முன்னாடி தர்ம பேது தர்மத்தினுடைய இது கூட தலை தாழ்ந்ததுக்கு தயாராக இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வருது.